எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாயெல்லாம் வளர்க்கக்கூடாது, இந்த நாயை கொண்டு போய் எங்கேயா தூரத்தில் விட்டுடுவா அப்படின்றாங்க கைஸ். நான் எவ்வளோ தூரத்தில் போய் விட்டால் அந்த நாய் திரும்பி திரும்பி என்னை தேடி என் வீட்டுக்கே வந்துடுது. அதனால இன்னைக்கு நான் அந்த நாயை போட்டு தள்ள போகிறேன் கைஸ். வாங்க. ஹே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடை விட்டு ஒரு எப்படியும் 50 கிலோமீட்டர் தூரம் வந்துட்டோம். இப்போ வந்து இந்த நாயை நம்ம போட்டு தள்ள வேண்டியதான் கைஸ். நான் என்னை மன்னிச்சிட்றா. ஓகே கைஸ். கைஸ் அப்படியே ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது, இருந்தாலும் போட்டுடலாம் கைஸ். கைஸ் கொல்ல முடியல கைஸ். இங்கே பாருங்களேன், எவ்வளோ சுட்டு செத்துட்டான் கைஸ். சாரிடா டாக். கைஸ் அவன் செத்துட்டான். இப்போ மண்டேலே போடுவாங்க, அது மூச்சலாம். ஓகே கைஸ், நம்ம நாயை கொண்டுட்டோம் கைஸ். பைக் பிடிக்க போகுது, விடிச்சிருச்சு கைஸ். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா நாயை விட்டுட்டு வந்தாச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நினச்சா அடுத்த நாளே வந்து இந்த நாய் திரும்பி வீட்டு வாசல் நிற்கிது கைஸ். இவ்வளோ பெயினாக இருக்குமோ? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.